எங்கள் வீட்டில் தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கூடு கட்டி இருக்கிறது. அந்த கூண்டை உங்களுக்காக இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். எவ்வளோ அழகாக அந்த கூடை கட்டியிருக்குது பாருங்க. வீட்டில் இருக்கிற புல்லெல்லாம் பொறுக்கிட்டு அந்த கிளையில அது எப்படி அது பின்னி கட்டியிருக்குது பாருங்க. அந்த கிளையில இது நிற்குமா கீழே விழுந்துருமான்றது மட்டும்தான் என்னுடைய பயம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் உள்ள போகிற வழி. எப்படி கீழே வச்சுக்கிறாரு பாருங்க. எதுக்குன்னா மழை பெஞ்சாலும் நனையாது, அதுக்காக இந்த மாதிரி கீழே வச்சிருக்கிறேன். இது வழியா தான் அவர் உள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. சரி, அப்படியே நம்ம உள்ள கையை விட்டு முட்டை இருக்குதான்னு பார்த்துருவோம். ஓகே, முட்டை இருக்குது. சரி, அது முட்டை இருக்குது. நம்ம அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. குருவி அவர் பாட்டம் உக்காந்துட்டு முட்டை பூஞ்சா பொறிச்சு வெளியில வரட்டும். அந்த பறந்து போகும்போது எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா மறுபடியும் நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன். ஓகே, பாய்.